ஒரு கதை சொல்லட்டா? ஒரு ஊர்ல ஒரு தையல்காரர் அவரது கடையில துணிகளை தைச்சிட்டு இருந்தாராம். அவர் அந்த துணிகளை தைச்சிட்டு இருக்கும்போது அவரோட பையன் அவர் எப்படி துணி தைக்கிறாருன்னு பார்த்துட்டே இருந்தானா. அப்பா அவரு ஒரு புதிய துணியை எடுத்து அழகான விலை உயர்ந்த பளபளப்பான கத்திரிக்கோலை வச்சு அதை வெட்டினாராம். வெட்டி முடிச்சதும் அவர் அந்த கத்திரிக்கோலை அவர் கால் கீழே போட்டாராம். அப்புறம் அவரு ஒரு ஊசி எடுத்து அந்த துணியை தைச்சாராம். அந்த துணியை தைச்சு முடிச்ச பிறகு அந்த ஊசி எடுத்து பத்திரமா அவரோட தலையில இருக்க தொப்பியில சொருகி வச்சுக்கிட்டாராம். அதை பார்த்துட்டு இருந்த அவரோட பையன் அவங்க அப்பா கிட்ட போய் கேட்டானா, அப்பா அந்த கத்திரிக்கோள் எவ்வளோ அழகா பளபளப்பா இருக்கு, ஆனா நீங்க அதை உங்க கால்கடியில போட்டுட்டீங்க, போயும் அந்த ஊசியை எதுக்கு எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு அந்த பையன் கேட்டானா. அப்பா அவர் சொன்னார், அந்த கத்திரிக்கோள் நம்ம துணியை இரண்டா பிரிக்கிறதுக்கு தான் இருக்குது, ஆனால் அந்த ஊசி பிரிஞ்சு போன துணியை ஒன்றா சேர்க்கறதுக்கு நம்மளுக்கு உதவியாக இருக்குது அப்படின்னு அவர் சொன்னார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நாம் ஒருத்தங்களோட செயலை வச்சு தான் அவங்கள முடிவு பண்ணணும். உருவத்தை வச்சு இல்லை, நல்லதே செய்வோம், நல்லவர்களாகவே வாழ்வோம்.